ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு காரூஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் அண்ட் ஆர்கனைசேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்னுடைய ஃப்ரிட்ஜு வந்து நான் மந்த்லி ஒன்ஸ் வந்து டீப் க்ளீன் ஃபுல்லாக பண்ணிவிடுவேன். இது ஏன்னா நம்ம சாப்பிட்ற பொருள்லாம் அதிகமாக வைக்கிறதுனால எப்போவுமே வந்து ஃப்ரிட்ஜை வந்து க்ளீனாக நீட்டாக வச்சுக்கணும். அதனால் வந்து ஃபஸ்ட் நான் வந்து எல்லா ரேக்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ண போகிறேன். இப்போ எல்லா பொருளையும் எடுத்து வெளியே வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவ்வளோ அழுக்காக இருக்குது ஃப்ரிட்ஜு. நான் வந்து அந்த ரேக் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு நம்ம நல்லா விம்பார் போட்டு நல்லா வாஷ் பண்ணி க்ளீனாக வச்சுருவேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுனால எப்போயுமே நம்ம ஃப்ரிட்ஜு வந்து நீட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன எடுத்துக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து வினிகர் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 லெமனும் இதில் சேர்த்துக்கிறேன். 1/2 டம்ளர் தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மிக்ஸ் பண்ண லிக்விடை வந்து நான் வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்துட்டு ஒரு 10 டைம்ஸ் ஷேக் பண்ணிட்டிங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் மிக்ஸ் ஆகிடும். இப்போ இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட போகிறேன். எங்கெல்லாம் அதிகமாக கரை இருக்கோ அங்கே வந்து நல்லா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேன். இந்த ஸ்ப்ரே பாட்டில் வச்சு லிக்விட் வச்சு தான் நான் வந்து ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுருவேன். நல்லா ஊறிச்சுன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அது வந்து 10 மினிட்ஸ் ஊறலாங்கட்டியும் இந்த கண்ணாடி ரேக்ஸ் எல்லாமே வந்து விம்பார் போட்டு க்ளீன் பண்ணி வச்சிடுறேன். இதை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஃபேன் காற்றுல வச்சுட்டோம்னு வச்சிங்கன்னா ஃபுல்லாக வந்து ட்ரை ஆகிடும். ஒரு ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிட்டு நெக்ஸ்ட் வந்து இதை ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ரேக்ஸ் வந்து நான் க்ளீன் பண்ணிட்டேன். இது வந்து அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் ஃபேனில் காயிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்து நான் ஒரு ப்ரெஷ் தான் எடுத்துருக்கேன். இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது க்ளீனாகிடும். இந்த கார்னர்ஸ் எல்லாம் வந்து க்ளீன் ஆகிடும். நம்ம ஸ்க்ரப் வச்சு பண்ணால் கூட அவ்வளோ க்ளீன் ஆகாது. இந்த ஒரே ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது அவ்வளோ நீட்டாகிடும். இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நான் ஃப்ரிட்ஜு ஃபுல்லாகவே நான் க்ளீன் பண்ணி எடுத்துடுறேன். நம்ம லைட்டாக ஸ்க்ரப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழுகு க்ளீனாக வந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது நம்ம ஃப்ரிட்ஜு வந்து எப்போவுமே நீட்டாக க்ளீனாக இருக்கும். இது கீழே பார்த்தீங்கன்னா வந்து ஆயில் கரை லைட்டாக வந்து நம்ம தேய்ச்சோன்னே பாருங்கள் இவ்வளோ பளிச்சுன்னு க்ளீனாக போயிடுச்சுன்னு. இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு பவுலில் தண்ணி எடுத்துகிட்டு இந்த ஒரு கிளாத்து வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துருவேன். இதேமாதிரி 2 டைம்ஸ் வந்து ஃபுல்லாக தொடச்சி எடுத்துகிட்டு ஒரு ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிட்டா க்ளீனாகிடும் ஃப்ரிட்ஜே. இப்போ உங்களுக்கு தொடக்கும் போதே தெரியும் பாருங்கள். இந்த பக்கம் தொடச்சிக்கிறக்கும் அந்த பக்கம் தொடச்சி ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும் பாருங்கள். இது எவ்வளோ பளிச்சுன்னு ஆகிடுச்சு பாருங்கள். அந்த பக்கம் இவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். இது லைட்டாக தொடச்சாலே போதும் அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். நீங்களும் உங்கள் ஃப்ரிட்ஜெலாம் க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி லிக்விட் யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரிட்ஜும் வந்து க்ளீனாக இருக்கும். நம்ம வினிகர்லாம் சேர்க்கறதுனால பூச்சி அதிகமாக வராது, ஸ்மெல் அதிகமாக வராது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிவிட்ட பாருங்கள் இவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இது 10 மினிட்ஸ் வந்து அப்படியே ஓப்பன்லேயே விட்டுடலாம். அதுக்குள்ளே வந்து நான் வந்து என்ன பண்ணேன் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து என்னோடய எல்லா பாக்ஸ்லையும் எடுத்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். நான் வந்து இந்த பாக்ஸில் வந்து கறி லீஃப் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கு இந்த பாக்ஸு. நான் வந்து அமேசானில் தான் வாங்கினேன். இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் ஒன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது கீழே வந்து தண்ணிலாம் வந்து ஸ்டோர் ஆகிடுது. சீக்கிரமாக அழுக மாட்டுது. எப்போயுமே வந்து கறி லீவ்ஸ்லாம் வந்து எப்போயுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் வந்து இதில் வந்து கறி லீவ்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஸ்டீல் பாக்ஸு. அது மேலே வந்து பிளாஸ்டிக் மூடி தான். நான் இது வந்து கொத்தமல்லி வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன். கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு மேலே வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஸ்டீலில் வந்து கொத்தமல்லியும் புதினாலாம் சேர்த்துட்டா சீக்கிரமாக அழுக மாட்டுது. ரொம்ப நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து லெமன் தான் ஸ்டோர் பண்ண போகிறேன். லெமன் வந்து எப்போவுமே வந்து நீங்கள் வந்து கண்ணாடி பவுலில் வைங்க. 1 மந்த் ஆனாலும் கெட்டே போகாது. இதை பார்த்திங்கன்னா பச்சை மிளகா வைக்கிறேன். பச்சை மிளகா வந்து மேலே இருக்க காம்பை வந்து கிள்ளிட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு அழுகாது. ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து நான் புதினா தான் ஸ்டோர் பண்ண போகிறேன்.
அடுத்தது வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து நான் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இது வந்து ஜிப்லாக் கவரில் தான் எல்லாமே ஸ்டோர் பண்ணுவேன். என்ன பண்ணுவேன்னா ஒரு வெஜிடபிளை வந்து ஒரு கவரில் போட்டு வச்சு நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் வந்து இதில் வைக்கிறதுனால வந்து ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ஃப்ரிட்ஜ் எல்லாம் க்ளீனாக ஆகிடுச்சு. எல்லா ரேக்ஸும் எடுத்து வந்து நான் செட் பண்ணிக்கிறேன். எல்லா ரேக்ஸையும் எடுத்து செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து எல்லாமே நீட்டாகிடுச்சு. இந்த கண்ணாடி ரேக்ஸில் வந்து நான் வந்து இந்த ஷீட் போட்டுக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏன்னா கீழே ஊற்றிட்டா கூட இந்த ஷீட்டை மட்டும் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே போட்டுக்கலாம். அதுக்காக இந்த ஷீட்டு வாங்கினேன். இது கூட அமேசானில் தான் வாங்கினேன். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். நான் பச்சை பட்டாணி வந்து ஃப்ரீசரில் வச்சிடுறேன். நான்வெஜ்ஜு அதிகமாக வந்து நான் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ண மாட்டேன். நான் வந்து ஃப்ரீசர் அதிகமாக யூஸ் ஆகாது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஜூஸு, சாஸஸ்ஸு, மைலோலாம் வந்து இங்கே சைடில் வச்சுக்கிறேன். இதுக்கு மேலே வந்து ஜாமு, பீனட் பட்டரு, காஃபி பவுடர்லாம் இந்த சைடில் வச்சுக்கிறேன். இந்த சைடில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வீட்டிலையே அரைச்ச மஞ்சள் பொடியும் இங்கே மேலே வச்சுக்கிறேன். இந்த கண்ணாடி ட்ரேயில் வந்து இட்லி தோசை மாவு, இது வந்து புதினா, கொத்தமல்லி அதெல்லாம் வந்து நம்ம அந்த பாக்ஸ்லாம் வந்து இது மேலே வச்சிடுறேன். இது பார்த்திங்கன்னா வந்து ஊற வச்ச கருப்பு கொண்ட கடலையும் முளைக்கட்டின பாசி பயிரும் வந்து இதில் வச்சுக்கிறேன். தக்காளி வந்து ஒரு பேஸ்கெட்டில் போட்டு வச்சுக்கிறேன். பேஸ்கெட்டில் போட்டு வச்சிங்கன்னா வந்து எப்பவுமே கெட்டு போகாது. அது ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். இந்த வந்து வெஜிடபிள் பேஸ்கெட்டில் வந்து எல்லா வெஜிடபிளும் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஜிப்லாக் கவரில் யூஸ் பண்ணும்போது நம்ம எந்த வெஜிடபிளும் ஒரு பேக் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். எவ்வளோ நீட்டாகிடுச்சு பாருங்கள். ஃப்ரீசர் கீழே இருக்க அந்த ட்ரேயில் வந்து ஒரு பிளேட்டில் வந்து பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து எக்கு தான். இந்த கண்ணாடி பவுலில் வந்து தயிர் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து பட்டர் வச்சுருக்கேன். இப்போ எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ மேலே இருக்க டோரில் வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த வந்து ஸ்ப்ரே பாட்டில் வச்சு நான் அந்த லிக்விடை ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். அதே மாதிரி எல்லா ட்ரேலையும் வந்து ஒரு லெமன் கட் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா வந்து எப்போவுமே வந்து ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு பாருங்கள் ஃப்ரிட்ஜு. ஓப்பன் பண்ணி பார்த்தா எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருக்குது. ஃப்ரிட்ஜை வந்து நீட்டாக வந்து க்ளீனாக இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காரூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.